சாய்ராம் ஹே சாய்ராம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். சாய்ராம் அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, நாளை நீ தொடங்கும் எல்லாமே உனக்கு நல்லதாக வெற்றியாக உனக்கு முடியும். எந்த விஷயம் வெற்றி பெற வேண்டும் என்று நீ காத்திருந்தாயோ அது கண்டிப்பாக நாளை உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேறப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் நினைத்தது எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பது உன் சாயப்பாவுடைய பொறுப்பு. நீ விட்டதெல்லாம் ஒவ்வொன்றாக பெறப்போகிறாய். உன் சாயப்பா உனக்கு தருவேன் என்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லையே, வாழ்க்கையில் உயர்வு என்பதும் தாழ்வு என்பது உன்னுடைய மனதில் இருக்கும் எண்ணத்தில் பொறுத்தது. மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உன் மனதில் தேவையில்லாமல் கவலைகளை ஏற்படுத்தி கொள்ளாதே. நீ சாயப்பா பிள்ளை. உன் வாழ்க்கையில் ஒருபோதும் உன்னை கஷ்டத்தில் உன்னை விடமாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை யார் கெடுக்க நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும் அவர்களுக்கு சரியான பாடத்தை சரியான நேரத்தில் உன் சாயப்பா அவர்களுக்கு கொடுப்பேன். இல்லையே, உன்னை சுற்றி இருப்பவர்களை கண்டு நீ தயங்காதே. உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்ய வேண்டும். உனக்கான வெற்றியை உனக்கு தருவேன். உன் அருகே இருந்து உனக்கு பாதுகாப்பாக உன் சாயப்பா இருக்கும்போது நீ தேவையில்லாமல் பயப்படுகிறாய். தேவையில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்று என்னை நம்பி இருந்தால் போதும் பிள்ளையே. உன் மனதில் இருக்கும் கவலையை, உன் சுமையை முதலில் இறக்கிவை. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று பொறுமையாக அத்தனையும் கடந்து வா. எப்போதும் உன் சாயப்பா பெயரை உச்சரித்து கொண்டு வா. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அன்பாகவும் உண்மையாகவும் நீ இருக்க வேண்டும். எப்போதும் நீ உண்மையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பாக இருந்தால் அந்த அன்பு உண்மையாக நீ இருக்க வேண்டும். இல்லையே, நீ நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் வெற்றியாக நான் முடித்து கொடுக்கிறேன். நீ எப்போதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையும் உன்னிடம் இருந்தால் நீ கேட்காமலே உன்னிடம் வந்து சேரும். அதை நீ மறந்து விடாதே. நாளை உன்னை தேடி நல்ல விஷயம் உனக்கு நடக்கும். உனக்கு கிடைப்பதை நீ மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்று உனக்கு எப்போதும் நான் பார்த்து பார்த்து செய்கிறேன். உனக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் சாயப்பா உன் வீட்டில் இருந்து உனக்கானதை நல்லதை நான் செய்து தருவேன். உன் மனதில் நான் இருந்து உன்னை நல்ல பாதையில் வழி நடத்துவேன். உனக்கான நல்லதை செய்து தருவேன். பிள்ளையே, உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தேவைகளையும் நான் நிறைவேற்றுவேன். கஷ்டத்தில் நீ இருக்கிறாய் என்று ஒரு நாளும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீயே எதிர்பார்க்காத அளவில் உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். அதில் உனக்கு எல்லாம் சந்தோஷங்களுக்கு உனக்கு இருக்கும்படி நான் செய்வேன். பிள்ளையே, இதோ இப்போதே உனக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் சரி செய்து கலங்கி இருக்கும் உன் கண்களை மகிழ்ச்சியை வர வைக்கப் போகிறேன். இத்தனை நாட்கள் நீ அழுது கஷ்டப்பட்டது காத்திருந்தது எல்லாமே போதும். இன்றோடு உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவு கட்டப் போகிறேன். உன்னை பார்த்து சிரிக்கும் இந்த மனிதர்களை பார்த்து நீ ஏன் அவர்கள் கண்டு கொள்கிறாய்? அவர்கள் செயலை கண்டு கொள்ளாதே. நீ அதை பெரியதாகவும் எடுத்து கொள்ளாதே.
உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது. உன் வெற்றி தோல்விகள் அது நீதான் ஏற்றுக்கொள்கிறாய், மற்றவர்கள் ஏற்பதில்லை. நீ ஏன் மற்றவர்களுக்காக யோசிக்கிறாய்? வெற்றி கிடைத்தால் சந்தோஷப்படு. தோல்வி ஏற்பட்டால் அதில் இருந்து பல அனுபவங்களை நீ கற்றுக்கொள்கிறாய். அனுபவத்தை நீ பெரியதாக நினைத்துக்கொள். பிள்ளையே, தோற்றுவிட்டோம், யார் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்கு பேச்சுக்கு நீ முக்கியத்துவம் நீ அளிக்க வேண்டாம். விரைவில் எல்லோரும் ஆச்சரியம் படும் அளவில் உனக்கான வெற்றியை உனக்கு தரப்போகிறேன். வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் வேடிக்கை பார்ப்பதற்கும் குறை சொல்லி கிண்டல் செய்வதற்கும் தான் இருக்கிறார்கள். பிள்ளையே, நீதானே உழைக்கிறாய், கஷ்டப்படுகிறாய், முயற்சி செய்கிறாய், முன்னேறி போகப் போகிறாய். உண்மையை தெரிந்து கொள். உனக்கான வெற்றியை நான் தருவேன். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும்போது நீ சரியான வெற்றியை பெறத்தான் போகிறாய். எந்த ஓர் செயலை செய்தாலும் ஆர்வத்துடன், சுறுசுறுப்புடன், நம்பிக்கையுடன் செய்ய தொடங்கு. நம்பிக்கையுடன் எதை செய்தாலும் அதில் வெற்றி உனக்கு. உன் சாயப்பா தருவேன் வெற்றியை. பிள்ளையே, உன் பக்தி என்பது உனக்கு எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும். உனக்கு நன்மைகளை தரும், அதை மறந்து விடாதே. உன் சாயப்பா உன் ஆசைகளுக்கு, உன் விருப்பங்களுக்கும் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன் அன்பை பெறாதவர்களுக்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்று நினைத்துக்கொள். உன் சாயப்பா மீது நீ வைத்த பக்தியும் அன்பையும் நான் அறிவேன். அப்படிப்பட்ட உண்மையான அன்பை அவர்கள் பெறவில்லை. யார் எப்படி இருந்தாலும் நீ உண்மையாகவும் அன்பாகவும் இரு. நீ என்றும் நல்ல பிள்ளையாக இரு. பிள்ளையே, கூடிய விரைவில் உனக்கானது எல்லாம் உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. நிச்சயம் நீ என்னிடம் கேட்டதை உன் சாயப்பா தருவேன். நம்பிக்கையுடன் இரு, எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?